வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம சளி இருமலை குணப்படுத்தக்கூடிய அக்குப்ரெஷர் புள்ளியை கற்றுக்க போகிறோம். ஸோ இந்த புள்ளி எங்கே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம மணிக்கட்டு இருக்குது பார்த்தீங்களா, மணிக்கட்டுக்கு கீழே ரேகை இருக்குது. முதல் ரேகை, இந்த ரேகை நேராக கட்டை விரலுக்கு கீழே முடியக்கூடிய பகுதி. நம்ம கட்டை விரல் இருக்குது, கட்டை விரலினுடைய எண்டு கீழே பார்த்தீங்கன்னா அந்த மணிக்கட்டு ரேகையும் முடியக்கூடிய அந்த பகுதி, இந்த இடத்துல தான் அந்த அக்குப்ரெஷர் புள்ளி இருக்குது. தினமும் ஒரு 15 செகண்ட் நம்மளுடைய ஆள்காட்டி விரலை இந்த பாயிண்ட் மேலே வச்சு மைல்டாக ப்ரெஸ் பண்ணும்பொழுது சளி இருமல் எளிமையாக குணமாகும். ஸோ இந்த பாயிண்ட் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக எளிமையாக ஜீரணிக்கக்கூடிய உணவுகளும் நம்ம எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உடலுக்கு தேவையான தூக்கத்தை சரியாக கொடுக்கணும், ஓய்வு எடுத்துக்கணும். ஸோ இந்த பாயிண்ட்டு கொடுக்கும் பொழுது தூக்கத்தையும் ஓய்வையும் எளிமையாக ஜீரணிக்கக்கூடிய உணவுகளையும் நம்ம எடுத்துக்கும் போது சளி இருமல் முழுமையாக குணமாகும். ஸோ இந்த பாயிண்ட்டை ப்ரெஸ் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக நல்ல மாற்றம் கிடைக்கும். நன்றி.